ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் எங்கெல்லாம் இருக்குது நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 8. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டு ரேட்டெல்லாம் பார்த்தோம்னா அந்த காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 100 ருபீஸ்க்கும், அப்புறம் 80, 120, 140, 170. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் பண்ணுங்கள்.